நிலம் எங்கள் அல்ல, நிழலும் எங்கள் அல்ல. நெஞ்சம் மட்டும் சாட்சியாக இருந்தது. விதைத்த கைகளுக்கு வெறுமைதான் பலன். விரிந்த வானமும் எங்களை மறந்தது. மண் குடிசையில் பிறந்தோம், மன்னன் பெயரில் வாழ்ந்தோம். நில உழைத்தோம், உரிமை இல்லை. நெஞ்சம் கொடுத்தோம், சுதந்திரம் இல்லை. வாரத்தின் பாதி எங்கள் வயல், மீதி எல்லாம் அவர்களின் சொத்து. அரசனுக்கு வரி, ஆலயத்திற்கு பங்கு. குழந்தைக்கு கஞ்சி கூட கண்ணீரில் கலந்தது. செல்ஃப் என்று பெயர் வைத்தார்கள், மண்ணோடு சங்கிலி போட்டார்கள். நாம் மனிதரா அல்லது நிலத்தின் நிழலா? பஞ்சம் வந்தால் பிள்ளைகள் விழுந்தார்து. பிளேக் வந்தால் கிராமங்கள் காலியானது. எங்கள் உயிர் பாதியை விழுங்கியது. மண்ணில் விதைவிட முன் மரணம் விதை போட்டது. கோயிலின் மணி ஒலி கூட இறப்பின் எண்ணிக்கை போல கேட்டது. ஆனால் இறந்தவர்கள் சொல்லாமல் போனார்கள். ஒரு நாள் இந்த விலம் நமதே ஆகும். எங்கள் புது நிலம் வேலியால் மூடப்பட்டது. எங்கள் காலடி சுவடு கூட தடை செய்யப்பட்டது. நகரம் நோக்கி நடந்தோம் பசியின் பாடையில். புதிய சங்கிலி காத்திருந்தது இயந்திரத்தின் சத்தத்தில். புகை மூட்டத்தில் சூரியன் மறைந்தான், சக்கரங்கள் சுழன்றது. எங்கள் வாழ்வு நின்றது. முடக்கணி வேலை சம்பளம் ஒரு காசு. குழந்தையின் கை கூட இயந்திரத்தில் சிக்கியது. நிலத்தின் அடிமை, சந்தையின் அடிமை. எத்தனை தலைமுறை இரத்தம், எத்தனை தாய்களின் அழுகை, எத்தனை குழந்தையின் பசி. எங்களுடையது இல்லை, நகரம் எங்களுடையது இல்லை. உழைப்பு எங்களுடையது இல்லை. உருவாக்கும் கைகள் எங்களுடையது. இயந்திரம் சுழல காரணம் நாங்கள். பூமி முழுக்க ஓர் ஒலி எழுகிறது. சங்கிலி உடையும் சத்தம், அடிமை மனம் எரியும் சத்தம். இசைப்பாடி எழு, விவசாயி எழு. உன் வியர்வையும் உரிமை. சிறிதரு உயர்ந்த குரகும், புகை நிறைந்த வானத்தில் ஒரு சிந்தனை மின்னல் போல வந்தது. புத்தகத்தின் பக்கங்களில் நெருப்பு எழுதியவன். அவன் குரல்
உலக உழைப்பாளிகளே ஒன்றுபடுங்கள். நிலவெங்கள் அல்ல என்ற காலம் முடியும். சந்தை எங்கள் மீது ஆட்சி செய்யாது. வியர்வை வீணாகாது. உழைப்பின் மதிப்பு திரும்பும். இனி நாங்கள் நிழலில்லை. இனி நாங்கள் சந்தில் இல்லை. இனி நாங்கள் வரலாற்றின் நினைவு வருவாங்கள். வரலாற்றை எழுதும் கைகள். உலக உழைப்பாளிகளே ஒன்றுபடுங்கள்.